ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஒரு சூடான சுவையான கொள்ளு ரசம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், வெந்தயம் தேவையான அளவு, பூண்டு தேவையான அளவு, புளி நார்மல் சைஸ் ஸ்மால் லெமன் சைஸ் அளவு ஊற வச்சுருக்கேன், தக்காளி தேவையான அளவு 2 எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை கொத்தமல்லி தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைடு பார்த்தீங்களாக்கும் கொள்ளு எனக்கு தேவையான அளவு ஒரு டம்ளர் கொள்ளு 150 கிராம் அளவு எடுத்துருக்கேன் இன்றைக்கி கொள்ளு. இதை தண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த குக்கரில் ஒரு 5 விசில் விட போகிறேன். 5 விசில் விட்டு இறக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த குக்கரை மூடி வச்சு 5 விசில் விடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பயிறு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த பயிரை நம்ம தேவையான அளவுக்கு எடுத்துட்டு இந்த மிளகு, சீரகம், பூண்டு, தக்காளி சேர்த்து நான் மிக்சியில் கிரைண்ட் பண்ண போகிறேன், பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் 100 கிராம் பயிர் வேக வச்சேன். ஆனால் எனக்கு தேவைப்படுறது இவ்வளோ பயிர் தான். பயிர் தேவையான அளவு நான் எடுத்து வேக வச்ச பயிரை அந்த 100 கிராம் பயிரில் தேவையான அளவு எடுத்து வச்சுக்கிட்டேன், ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை ஆற வச்சுட்டு நமக்கு தண்ணி தான் ஃப்ரெஷ் தேவை. அந்த கொள்ளு ரசத்தோட தண்ணி தான் தேவை, சாறு தான் தேவை, சரிங்களா? அந்த பயிர் கொஞ்சம் பேஸ்ட்டை அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தேவையான எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வேக வச்ச பயிரில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பயிரை ஆற வச்சுட்டு அந்த மிளகு, சீரகம், பூண்டு, தக்காளிலாம் சேர்த்து பேஸ்ட்டை அரைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சரிங்களா? ஆனால் அந்த தண்ணி, அந்த கொள்ளு வேக வச்ச தண்ணி நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அந்த தண்ணியை தான் அதிகமாக சேர்க்க போகிறோம் அந்த ரசத்தில், சரிங்களா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டேன் மிக்ஸி சாரில். இப்போ நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பேஸ்ட்டை நல்லா குறைன்னு அரைச்சாச்சு. இப்போ நம்ம ரசத்தை கூட்டி வச்சிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி வச்சுட்டேன். இந்த பேஸ்ட்டையும் அரைச்சாச்சு. இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சு தேவையான எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ நம்ம தாளிக்க போகிறோம், சரிங்களா? எண்ணெய் ஊற்றிட்டு அடுத்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரியுது. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கருவேப்பிலை, அடுத்து பேஸ்ட் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கிண்டிக்கலாம். கிண்டிட்டு இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணி சேர்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்கட்டும், நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். சிம்லேயே வச்சு கொதிக்க வைங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது காரத்துக்கு நான் வரமிளகா சேர்க்க மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். காரத்துக்கு நீங்கள் வரமிளகா தான் சேர்க்கணும். அப்படி சேர்க்க முடியாட்டி நீங்கள் வீட்டு மிளகாத்தூள் வச்சுருக்கீங்களா, அதை கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகா பொடி இருக்கும்ல, சாம்பார் பொடி மாதிரி, அந்த பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் காரம் சேர்க்க மறந்துட்டேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். காரத்துக்கு இந்த பொடி போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை தான் அடிக்கடி சேர்ப்பேன். நான் வரமிளகா அடிக்கடி சேர்க்க மாட்டேன், வீட்டு மிளகா பொடியே சேர்த்துக்குவேன். அப்படி சேர்த்தா எனக்கு பழக்கம். உங்கள் விருப்பம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வரமிளகா சேர்த்து அந்த பேஸ்ட் கூட அரைச்சாலும் பரவாயில்ல, அந்த காரமே உங்களுக்கு போதும். இல்லை எனக்கு தேவையில்லை, வீட்டு மிளகா பொடியை சேர்த்துக்கிறதுனால சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்பவுமே வீட்டு மிளகா பொடி தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்ப்பேன். அது முக்கியமாக இந்த கொள்ளு ரசத்துக்கு எங்கள் அம்மா அப்படியே சேர்ப்பாங்க, நான் அப்படியே சேர்த்து பழகிக்கிட்டேன். நான் இன்றைக்கி வீட்டு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எத்தனை ஸ்பூன் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இன்றைக்கி 1 ஸ்பூன் தான் தேவைப்பட்டுச்சு. காரம் கம்மியாக தான் இருந்தால் தான் எங்கள் வீட்டு குழந்தைங்க சாப்பிடுவாங்க, சரிங்களா?
இந்த கொள்ளு ரசம் வந்து சளிக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. இது குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். இது சூப்பாகவும் குடிக்கலாம் தனியாகவே, இல்லை சாப்பாடோட சேர்த்து சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லது சளிக்கு, சளி இருமலுக்கு. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ரெய்னிங் சீசனில் வந்து அடிக்கடி இதை செய்வோம். ஏன்னா எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைகளுக்குனால அடிக்கடி சளி பிடிச்சிருமா, அப்போது செஞ்சு கொடுப்பேன் அவங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த புளி தண்ணியோட பச்சை வாசம்லாம் போய் கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சா கொள்ளு பயிரோட தண்ணியை சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணிலாம் ஆட் பண்ணியாச்சு. இங்கே வந்து பயிர் வந்து எனக்கு இன்னுமே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து பயிர் வந்து எங்கள் ஃபேமிலி பெரிய ஃபேமிலி அப்படின்னு சொன்னால் நீங்கள் வேக வச்ச பயிர் தண்ணி அப்படியே சேர்த்துக்கோங்க, அரைச்சி சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இன்றைக்கி ரசம் கம்மியாக தான் தேவைப்படுச்சு. அதனால தேவையான அளவு பயிர் எடுத்து பேஸ்ட்டு அரைச்சி ரசம் கூட்டி வச்சுருக்கேன். இந்த பயிர் வந்து மீதி பயிர் இருந்தால் நீங்கள் வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்டுக்கலாம். இந்த பயிர் வேக வைக்கும்போது தேவையான உப்பு தண்ணி போட்டு தான் வேக வைக்கணும், சரிங்களா? இந்த வேக வச்ச பயிரில் நான் ஓரளவு கொஞ்சம் எடுத்து தக்காளி, அந்த பூண்டு, மிளகு அதெல்லாம் சேர்த்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இல்லை உங்கள் ஃபேமிலி பெரிய ஃபேமிலினா இந்த வேக வச்ச பயிர் எல்லாத்தையும் நீங்கள் பேஸ்ட்டை அரைச்சி ரசத்தை கூட்டி வச்சுக்கலாம், சரிங்களா? எனக்கு இன்றைக்கி பயிர் கொஞ்சம் தான் தேவைப்படுச்சு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ரசம் நார்மல் ரசம் மாதிரி தான் இதுவும். ஆனால் இந்த கொள்ளு பயிர் வேக வச்சு நான் ஆட் பண்ணுறோம், கொள்ளு தண்ணி ஆட் பண்ணுறோம். எல்லா ரசம் மாதிரி புளி கம்மியாக இருந்தால் தக்காளி அதிகமாக இருக்கணும், தக்காளி அதிகமாக தான் புளி கம்மியாக வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் புளி எப்போயுமே கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, அதான் உடம்புக்கு நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரசம் வந்து லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிச்சு. நம்ம இப்போ இறக்கிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன், ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூடான ஒரு சுவையான கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவிக்கலாம், சரிங்களா? அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.